இது எலக்ட்ரிக் வெஹிக்கிளான லோடு வண்டியோட ஒரு ஹெட்லைட் போச்சுன்னா டோட்டல் செட்டாக தான் மாத்திர மாதிரி வருது. ஆனால் எல்இடியை மட்டும் ரீப்ளேஸ் பண்ணி யூஸ் பண்ணலாம். ஃபர்ஸ்ட் எல்இடி இண்டிவிஜுவலாக செக் பண்ணணும். இது கம்ப்யூட்டர் ஏடிஎஸ்ல இருந்து நாமளே செஞ்ச பவர் சப்ளை. மேக்கிங் வீடியோ கீழே இருக்கு, செக் பண்ணி பாருங்க. இதுலேருந்து 3.3 வோல்ட் எடுத்து பாசிட்டிவ் நெகட்டிவாக கரெக்டாக ஒரு எல்இடியை கனெக்ட் பண்ணுறப்ப ரெண்டு சைடில் இருக்கிற சென்ட்ரல் எல்இடி மட்டும் எரியலை. எல்லா எலக்ட்ரானிக் ஷாப்லையும் இதே மாதிரி ஒயிட் கலர் 3 வோல்ட் 3 வாட்ஸ் எல்இடி கிடைக்கும். அதோட பாசிட்டிவ் நெகட்டிவாக கரெக்டாக பழைய எல்இடி எடுத்துட்டு அதே இடத்துல சால்டரிங் வச்சுட்டு இப்போ மறுபடியும் மாட்டின எல்இடியை செக் பண்ணிக்கலாம். கடைசியாக டோட்டல் ஹெட்லைட்டுக்கும் 12 வோல்ட் கொடுக்குறப்ப இப்போ ஹெட்லைட் நல்லாவே எரியுது. ஸோ இந்த டைப் எல்இடியாக இருந்தால் ஈஸியாகவே சேஞ்ச் பண்ணலாம். நீங்கள் லோடு வண்டி வச்சிருந்தா இந்த மாதிரி ஹெட்லைட் கம்ப்ளைண்ட் அப்படி ட்ரை பண்ணி பாருங்கள்.